இந்த துல்லாத மனமும் துள்ளும் படத்தில் விஜயோட அவங்க அம்மா இறந்து போயிருக்கோம். ஆனால் அதை வெளியில் சொல்ல முடியாத மாதிரி ஒரு கோரமான சூழ்நிலையில் தளபதி இருப்பாப்புல. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து ஆத்திரமும் இயலாமையும் தாங்க முடியாமல் கக்கூசில் போய் சத்தமே வராமல் குமுறி குமுறி அழுவாப்புல. அந்த காலத்தில் இந்த சீன் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இன்றைக்கும் தளபதியோட நடிப்பு திறமையை காட்டுறதுக்காக அந்த சீனை தான் உதாரணமாக காட்டுவாங்க. அப்போ தேட்டரில் விஜய் அழுவும் போது ஆடியன்ஸும் கூடவே சேர்ந்து அழுத கதையெல்லாம் நடந்தது. அந்த மாதிரி தான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தேதிக்கு பார்ப்பனர்கள்லாம், அதாவது ஐயரு ஐயங்காரு தீட்சிதர்கள்லாம் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். பழையபடி நான் பிறப்பால் பிராமணன்னு இனிமேல் வெளியில சொல்லவே முடியாதோ, நம்மளையெல்லாம் இனிமேல் எவனும் சாமின்னு கூப்பிடவே மாட்டானோ, நாங்க சொல்றது தாண்டா சட்டம், நாங்க வைக்கிறது தாண்டா சட்டம்னெல்லாம் இனிமேல் வாயவே வெளியில திறக்கவே முடியாதோ அப்படிங்கிற ஆதங்கமும் பயமும் ஆற்றாமையும் இயலாமையும் அவங்களையெல்லாம் கொன்று எடுக்குதுன்னு தான் நினைக்கிறேன். அதை வெளியிலையும் சொல்ல முடியாமல் உள்ளுக்குள்ளேயும் வச்சுக்க முடியாமல் துல்லாத மனமும் துள்ளும் விஜய் மாதிரி கக்கூசில் போய் தனியாக கதறி அழுகுறாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவாக்கெல்லாம் நாம் இப்படி கக்கூசில் தனியாக கதற வேண்டிய ஒரு நிலைமை வந்துருச்சேங்கிற கடுப்பை தான் தினமலரில் கக்கூஸ் நிரம்பி வழிகிறதுன்னு ஹெட்லைனை போட்டு இன்னைக்கு தீர்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த நியூஸு 10 பைசா பெறாத ஒரு வெத்து நியூஸு. அப்படி ஒரு வெத்து நியூஸையே ஹெட்லைனாக போட்டிருக்கிறான்னா பிராமணர்கள்லாம் கக்கூசில் போய் தனியாக கதறி அழுகுறாங்கன்னு தான் அர்த்தம். அதுல எல்லாம் யாருக்கும் எந்த சந்தேகமும் வேண்டியதில்லை. அப்புறம் அது ஃபேக் நியூஸு, அப்படி ஒரு நியூஸ் தினமலரில் வரவே இல்லைன்னு அந்த பக்கம் சங்கிகள்லாம் முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கானுங்க. இல்லை, உண்மையாகவே வந்திருக்குது. தினமலரோட சேலம் எடிஷனில் பக்கத்தில் கொட்டை எழுத்தில் போட்டிருக்கிறான். அந்த கர்மா தினமலரை 3 ரூபா கொடுத்து வாங்கி நான் வெரிஃபை பண்ணிட்டேன். அதே மாதிரி உள்ள என்ன எழுதியிருக்கான்னு நீங்கள் கேள்விப்பட்டீங்களோ அதையே தான் எழுதியிருக்கானுங்க. அதுவும் உண்மைதான், அதுலேயும் ஒன்றும் மாற்றம் இல்லை. தமிழ்நாடு கவர்மெண்ட் தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கு காலையில் ஸ்கூலில் சாப்பாடு போடுது. ஆனால் ஸ்கூலில் காலையில் சாப்பாடு கிடைக்குமோ கிடைக்காதோங்கிற டவுட்டில் பேரண்ட்ஸே வீட்டில் சாப்பாட்டை போட்டு தான் அனுப்புகிறாங்க. ஸோ காலையிலேயே அந்த குழந்தை வீட்லேயும் சாப்பிட்டு ஸ்கூல்லேயும் வந்து உடனே சாப்பிட்றதுனால இமீடியட்டாக அதை கக்கூஸை தேடுது. ஸோ கக்கூஸ்லாம் நிரம்பி வழியுது. அதனால் டீச்சர்ஸ் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பித்து நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு வீட்டில் சாப்பாடு கொடுக்காதீங்க, இங்கே அனுப்பிச்சி விடுங்கன்னு பேரண்ட்ஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னு தான் எழுதியிருக்கான். அதோட நிறுத்தாம இந்த கக்கூஸ் கிளீன் பண்ற ஒர்க்கர்ஸ் எல்லாம் காலையிலேயே வந்துட்டு போயிடுறதுனால கக்கூஸ் எல்லாம் கப்படிக்குதுன்னு கத்துக்கிட்ட மொத்த வித்தையும் இறக்கி இருக்கிறான் இந்த தினமலரியான போய. அது மட்டும் இல்லாம இதெல்லாம் எந்த ஊர்ல நடக்குதுன்னு நீங்க ஏதாவது கேள்வி கேட்பீங்கல்ல, அதுக்காக திருச்சியில ஒரு கிராமத்துலன்னு பொதுவா போட்டு விட்டுருக்கிறான். தினமலரை பத்தியும் நமக்கு நல்லாவே தெரியும், தினமலர் ஐயர்களோட யோகிதையும் நமக்கு தெரியும். அதனால இதுல எல்லாம் ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. அவன் இப்படி எழுதலன்னா தான் ஆச்சரியம். அவாக்கெல்லாம் நம்ம பசங்க படிக்கிறதுல எவ்வளவு காண்டோடையும் வன்மத்தோடையும் இருக்காங்கன்றத புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த தினமலர் அவா யூஸ் பண்ணியிருக்கிற அந்த கக்கூஸ்ன்ற வார்த்தையே போதும். ஏன்னா இன்னைக்கு தேதிக்கு கக்கூஸ்ன்ற வார்த்தையை நாம யாருமே இப்போ யூஸ் பண்றது கிடையாது. அது கிராமத்தான் நகரத்தான் படித்தவன் படிக்காதவன் ஏழை பணக்காரன்னு யாருமே இந்த கக்கூஸ்ன்ற வார்த்தையை இன்னைக்கு தேதிக்கு பயன்படுத்துறது கிடையாது. ஒண்ணுமே விவரம் தெரியாதவங்க பாத்ரூம்பாங்க, அப்புறம் கொஞ்சம் விவரமானவங்கெல்லாம் டாய்லெட்டும்பாங்க. அதுவும் இன்னைக்கெல்லாம் டாய்லெட்னு கூட யாரும் சொல்றதில்ல, ரெஸ்ட் ரூம்பாங்க. அதுவும் இந்த ரெஸ்ட் ரூம்ங்கிற வார்த்தையெல்லாம் எல்லாரும் சர்வசாதாரணமாக பயன்படுத்துகிற அளவுக்கு ரொம்ப கேசுவலான ஒரு வார்த்தையாக மாறி போச்சு. நீங்களே யோசிச்சு பாருங்க. இப்போ ரீசெண்ட் டைம்ல கக்கூஸுங்கிற வார்த்தையை நீங்க எங்கேயாவது பயன்படுத்தியிருக்கீங்களா, இல்லை உங்க சுத்தி இருக்கிறவங்க யாராவது பயன்படுத்தி தான் கேட்டிருக்கீங்களா? மேக்சிமம் வாய்ப்பு இல்லை. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த கக்கூஸுங்கிற வார்த்தை கேவலமானதுங்கிறதுக்காக நம்ம பயன்படுத்தாம இல்லை, அதுல ஒரு கேவலமும் இல்லை. அதை விட மெச்சூரான வார்த்தைகள்லாம் வந்துருச்சு இருக்குதுங்கிறதுனால நாம அதை பயன்படுத்துறோம், அவ்வளவுதான். மற்றபடி ரெஸ்ட் ரூம்ங்கிற அளவுக்கு நாம முன்னேறியாச்சு, பக்குவப்பட்டாச்சு. ஆனா இந்த தினமலர் அவாக்கெல்லாம் இன்னும் கக்கூஸ் காலத்திலேயே இருக்கிறானுங்க. கக்கூசுங்கிற வார்த்தையோட ஒன்றை கம்பேர் பண்ணுனா, கக்கூசுங்கிற வார்த்தையோட ஒன்றை தொடர்பு படுத்தினா அதை கேவலப்படுத்திடலாம்னு நம்புறானுங்க. நம்பட்டான், அவனுங்க அறிவு அவ்வளவுதான். ஒரு வகையில் அவனுங்கெல்லாம் அப்படி நம்பிக்கிட்டு இருக்கிறது நமக்கு நல்லது தான். ஏன்னா அப்போதான் நாம கொஞ்சமாவது முன்னேற முடியும். மற்றபடி தினமலர் ஐயர்களுக்கும் சரி, தினமும் கக்கூசில் போய் யாருக்குமே தெரியாம கதற பாண்டே பண்டிட் சர்மாக்களுக்கும் சரி, நான் சொல்றது என்னன்னா, அவாக்களா காலம் மாறி போச்சு. இனிமேலும் பிராமணன் அல்லாத சூத்திர பஞ்சமர்கள்லாம் படிக்கிறதையும் முன்னேறதையும் வர்ண தர்மத்தின் கடவுள்னு சொல்றீங்களே பிரம்மன், அந்த பிரம்மனே வந்தாலும் தடுக்க முடியாது. அதிகபட்சமா இப்படி நியூஸ் பேப்பர்ல ஹெட்லைனை போட்டு ஆர்கசம் அடைஞ்சுக்கலாம், அவ்வளவுதான். அதை தாண்டி ஒரு கூந்தலையும் புடுங்க முடியாது. இதுதான் யதார்த்தம். இந்த யதார்த்தத்தை புரிஞ்சு தெரிஞ்சு உங்க புள்ள குட்டிகளுக்கெல்லாம் சொல்லி கொடுத்தீங்கன்னா அவங்களும் பிராமணன் அல்லாத சூத்திர பஞ்சமர்களுக்கு இணையா வளருவாங்க, இல்லைன்னா பின்தங்கிடுவாங்க. அதுக்குண்டான விலையெல்லாம் நீங்க தான் கொடுக்கணும், பார்த்துக்குங்க.
அப்புறம் தினமலரோட இந்த நியூஸால 2 நல்ல விஷயங்கள் நடந்திருக்குது. ஒன்று, தினமலர் அவாக்களோட வக்கரமும் வன்மமும் இன்னும் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னொன்று, தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்கூல்ல காலை உணவு திட்டம்னு ஒன்று கொண்டு வந்திருக்குதுன்னு இன்னைக்கு தான் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இது 2மே நல்ல விஷயம்தான். அதனால ஐயர்களா, நாளைக்கு காலையில கக்கூஸ்ல கதறும் போது இதுக்கும் சேர்த்து கதறுங்க. மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.